மாணவர் சங்கின் ஒற்றுமை ஒற்றுமை. வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். போராட்ட காலங்களில் உயிர் நீத்த தியாகிகளை வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். நீங்க காட்டிய பாதையிலே பாதையிலே சங்க கொடியை உயர்த்தி பிடித்து நாங்கள் வருவோம் தோழர்களே. பின்போகாது உங்கள் தியாகம் பின்போகாது உங்கள் தியாகம் பின்போகாது. நீங்கள் காட்டிய பாதையிலே சங்க கொடியை உயர்த்தி பிடித்து நாங்கள் வருவோம் தோழர்களே. ஒன்றுபட்ட என்ற இலக்கு ஜாதி இல்லை மதம் இல்லை கொள்கை உண்டு கோஷம் உண்டு கோரிக்கைகள் நிறைய உண்டு கோரிக்கைகள் வெற்றி பெற கோரிக்கைகள் போராடும் லட்சியங்கள் வேற லட்சியங்கள் போராடும் அநீதி கண்டு வெகுண்டெழுந்து ஆர்ப்பரித்து போராடாமல் அநீதி களைய முடியாது. நாடு வருவாய் கிராம சங்கம் தோழமை சங்க ஒற்றுமை தொழிற்சங்க ஒற்றுமை ஒன்றுபடுவோம் போராடுவோம் வெற்றி பெறும் வரை இறுதி வெற்றி. சங்கப்படியாருடைய மாநில தலைவர்கள் கொடியேற்றி சார் ஒரு நிமிஷம் நீங்க யாரும் மறைக்க வேண்டாம் சார். கொஞ்சம் நீங்க இப்படி பார்த்த மாதிரி இல்லைங்க, அப்படியே பார்த்த மாதிரி இல்லைங்க. நம்ம சங்க கொடி நம்ம சங்க கொடி பட்டோடு வீசி பறக்கட்டும். தமிழ்நாடு வருவாய் கிராம சங்கம் தமிழ்நாடு கிராம சங்கம் ஆர்டர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நம்மளுடைய வீடியோஸை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேல இருக்க பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார்